ஒன்று சாப்பிட்டா ஒரு 3 பரோட்டா சாப்பிட்டா மாரி உங்களுக்கு கிட்டத்தட்ட டேஸ்ட்டு. ஸோ நல்லா பார்த்துங்க, டெல்லி வந்தீங்கன்னா இந்த பரோட்டா கொஞ்சம் ஸ்பெஷலு. இங்கே பாருங்க, இது ஆட மாட்டுது பாருங்க, இங்க பாருங்க அவ்வளோ திக்கா இருக்கு பாருங்க இது. ஸோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோங்க மூல்சந்த் பராட்டா. ஸோ இதை மூல்சந்த் பராட்டான்னு ஃபேமஸ் டெல்லியில். அதர்வைஸ் சஞ்சய் சூர் சூர் நான். எஸ், இதாங்க பேர், சஞ்சய் சூர் சூர் நான். அதர்வைஸ் மூல்சந்த் பரோட்டா செம்மையாக இருக்கும், எல்லாமே வேறு லெவல் டேஸ்ட்டு. இந்த எக்ஸ்பீரியன்ஸே செம்மையாக இருக்கும். டெல்லி போனீங்கன்னா தேடி போங்க, இது மெயின் சென்டர் பிளேஸில் தான் இருக்குது. நெரு பிளேஸ், கால்காஜி, ஸோ சிராக் தில்லி, இந்த சரௌண்டிங்கில் தான் இருக்குது. சவுத் டெல்லியில் இருக்குது. இது செம டேஸ்ட்டு. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறோங்க த மோஸ்ட் ஸ்பெஷல் மூல்சந்த் பராட்டான்னு. இது எங்கே இருக்குன்னா கால்காஜி அந்த இடத்துல இருக்குது. இதோட 3 பிரான்ச் மொத்தம் டெல்லியில் இருக்குது. இதோட ஸ்பெஷல் என்னென்னா, நம்மளோட நண்பர் தான் அந்த கடையை வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி நம்ம உள்ளார போக போகிறோங்க, வெரைட்டிஸ் பார்க்க போகிறோங்க, வேறு என்னென்ன டேஸ்ட் இருக்குன்னு எல்லாம் பார்க்க போகிறேங்க. ஸோ நல்லா பார்த்துங்க, டெல்லி வந்தீங்கன்னா இந்த பரோட்டா கொஞ்சம் ஸ்பெஷலு. இது எங்கே இருக்குன்னு இன்னொரு வாட்டி நான் லொக்கேட் பண்ணுறேன். கால்காஜி பக்கத்தில் இருக்குது, தேஷ்பந்து காலேஜ் பக்கத்தில். வாங்க உள்ளார போகலாம், போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ அதே போல் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இங்கே ஃபிலிம் ஸ்டார்ஸ்லாம் சாப்பிட்ருக்காங்கன்னு அங்கே ஃபோட்டோலாம் பார்த்தங்க. நாங்கள் அவங்களோட ஃபோட்டோலாம் வச்சுருந்தது. இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லையா? காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவர் தான் விக்ராந்த், விக்கின்னு கூப்பிடுவாங்க நாங்கள். இவர் தான் இந்த மூல்சந்த் பராட்டாவோட ஓனரு. ஸோ நம்மளோட ரொம்ப நண்பர். ஓகேவா, ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஹாய். ஸோ இன்னைக்கு இவரோட ஸ்பெஷலாக தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நாங்கள் சாய்ஸ் பண்ணல, இவரோட சாய்ஸில் தான் இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாமே தாலி எல்லாம் வரப்போகுது. 1 by 1 நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு. ஓகேவா? ஸோ காய்ஸ், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளுக்கு இது பேர் தாலின்னு சொல்லுவாங்க. தாலின்னு சொன்னால் ஒரு தட்டு, இதில் ஒரு ராய்த்தா கொடுத்துட்றாங்க, சலாது, சட்னி. இது வந்து சாதா சட்னி கிடையாது, பார்த்தே உங்களுக்கு தெரியும், சம்திங் ஸ்பெஷல் சட்னி. அது மட்டும் இல்லாத எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்குது, செம்ம ஹைஜீனிக்காக கொடுக்குறாங்க, எதுவுமே சீல் கிடையாது. பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூன் கொடுக்குது. இங்கே பாருங்கள், நல்ல திக்கான ஒரு கிரேவி கொடுக்குறாங்க. இப்போ இது மட்டும் இல்லாத இது வந்து ஒரு சின்ன ஒரு கியூப் கொடுத்துட்றாங்க, அமுல் பட்டர் கொடுத்துட்றாங்க, இதோடய சேர்த்து கொடுத்துட்றாங்க. இதில் ஸ்பெஷல் என்னென்னா, பார்க்குற மாரி இது வந்து சாதா பரோட்டா கிடையாது, இது வந்து சிக்கன் பரோட்டா. அங்கே பாருங்கள், அவங்க லைட்டாக ஓப்பன் பண்ணி நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இது வந்து சிக்கன், அதுலேயே சீஸோட கொஞ்சம் இருக்குது பாருங்க. ஸோ மேலே அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளேவர், மேலே மசாலா தூரி இருக்கிறாங்க. இதுதான் மூல்சந்த் பரோட்டாவோட ஸ்பெஷல். ஒரே ஒரு சின்ன பீஸ் மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இதெல்லாம் ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. சூப்பராக இருக்குது. இதில் மட்டன் ஃப்ளேவர் வருது, மட்டன் கிரேவியோட ஃப்ளேவர் வருது. வாங்க அடுத்தது பார்க்கலாம் நம்ம என்ன இருக்குன்னு. ஓகேவா? ஸோ காய்ஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திஸ் ஒன் இஸ் நான். ஸோ திஸ் ஒன் இஸ் பட்டர் நான். பன்னீர் இது கொடுத்துட்றாங்க, கிரேவி கொடுத்துட்றாங்க, ஷாஹி பன்னீர் கிரேவி கொடுத்துட்றாங்க. தால் மக்கனின்னு சொல்லிக்கலாம், இல்லை தால்னு சொல்லிக்கலாம். இது திஸ் ஒன் இஸ் ராய்த்தா அண்ட் அகெயின் சலாது. இந்த சலாது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். இது இந்த ஃப்ளேவர் போட்டிருக்காங்க பாருங்க, இது ஒரு ஸ்பெஷல். இந்த நான் வந்து வேற லெவல், எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க.
அரௌண்ட் ஒரு தாலியோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுன்னா 170 ரூபா 180 ரூபா 200 வச்சுங்க ஃப்ளாட்டு. ஆனால் வேற லெவல் டேஸ்ட்டு, ஓம டேஸ்ட்டு, கொத்தமல்லி, வெங்காயம், உருளை எல்லாமே மேஷ் பண்ணி இதில் போட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. 6 மணி இதில் உடனே டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். லைக் பண்ணுவோம், செம்மையா இருக்கு. தென் அகெயின் இது பார்த்தீங்கன்னா இது சிக்கன் பரோட்டா. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஸ்பெஷல். சேம் அதே மாதிரி அதே கிரேவி. லாஸ்ட் டைம்ல இதுல என்ன டிஃப்ரெண்ட்னா இங்க பாருங்க இதுல உள்ளார சீஸ் வராது, வேற இதுதான் டிஃப்ரெண்ட். இதே மாதிரி இன்னொரு தாலி பார்த்தாங்க, அதுல சீஸ் ஃபுல்லாவே சீஸ் பேஸ்டடா இருக்கும், சீஸ் இருக்கும். இதுல சீஸ் வராது, மற்றெல்லாம் அதே ஃப்ளேவர் தான், சேம் அதே டேஸ்ட் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இது ஒன்று சாப்பிட்டா ஒரு 3 பரோட்டா சாப்பிட்டா மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட டேஸ்ட். சிக்கன் வந்து நம்ம ஜாஸ்தியும் போடல, மேஷ் பண்ணி வெங்காயத்தோட மேஷ் பண்ணி கீமா சைடில் போட்டுக்கிறாங்க. சூப்பராக இருக்கு. பட்டர் டேஸ்ட் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஓகேவா? அடுத்தது நம்ம இன்னொரு தாலி பார்க்கலாம். ஓகே, ஸோ ரைஸ் உங்களுக்கு எவ்வளோ நாளாலும் கிடைக்கும். 70 rupees 50 rupees நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம் ரைஸ். ஸோ ரைஸும் வேணும், நானும் வேணும்னா நேராக அங்கே வாங்க, எல்லாமே வரும். ரைஸும் வேற லெவல் ரைஸ். ஓகேவா? பன்னீரும் அப்படியே கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடுறேன் நான். பன்னீர் பார்த்தீங்கன்னா அது மட்டர் பன்னீர். சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுட்டு கடைசியாக உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ஸோ இது ராயத்தா, இது வந்து எக்ஸ்ட்ராவாக நான் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா 50 ரூபா இது ஒரு பிளேட். இது ஸோ எப்பயுமே அதுமாரி ஒரு ஹெவி சாப்பாடு சாப்பிட்டா, பஞ்சாபி சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா இது வந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு வந்து டைஜஷனும் ஆயிரும், கொஞ்சம் உங்களுக்கு ஸ்பைசியாகவும் இருக்கும். பட்டர் மில்க்னு சொல்லிக்கலாம் கொஞ்சம். பட் இது ஸ்பெஷலாக ராயத்தா பூந்தி போட்டிருக்கு. ஸோ இது வந்தீங்கன்னா இது கடைசியாக இது ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது எல்லாமே. பானையால் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மண், அதாவது ஒரு ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் வரும், பஞ்சாபி டேஸ்ட் வரும், பஞ்சாபி ஃப்ளேவர். ஸோ பயங்கர திக்காக இருக்குது இது. நீங்கள் பாருங்கள், இது ஆட மாட்டுது பாருங்கள், இங்கே பாருங்கள் அவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் இது. ஓகே, ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் பஞ்சாபி லஸ்ஸி 60 rupees. ஸோ கைஸ், எப்படி இருந்தது? செம்மையாக இருந்ததுல. ஸோ நம்மளோட இன்னும் 3 சேனல் இருக்குது. ஸோ திஸ் இஸ் பிங்க் இண்டியா டூர் அண்ட் ட்ராவல் சேனல் அண்ட் another சேனல் OhMyGod நியூஸ் காசிப் அண்ட் இன்னொரு சேனல் இருக்குது, ஒன் மோர் சேனல் ஃபியர்லெஸ் இந்தியா. இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தென் இன்னொரு சேனல் இருக்குது ஷாப்பிங் பண்ண ஆஃபரில் BIZINDIA. நத்திங் மோர். Bye-bye.